கழகத்தின் வணக்கங்கள். இன்று உங்களோடு ஒரு கோவிலை பற்றி சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால், அந்த கோயிலானது தமிழகத்தில் இருக்கின்றது. தமிழகத்தில் திருவாரூரில் இருக்கின்றது. இந்த கோயிலின் பெருமை என்னவென்றால், இந்தியாவிலேயே மிகவும் பெரிய கோயிலாக, அதாவது இந்தியாவில் இருக்கும் கோயில்கள் அத்தனையிலும் மிகவும் பெரிய கோயிலாக இந்த திருவாரூரில் அமைந்திருக்கின்ற தியாகராஜர் கோவில் அந்த சிறப்பை பெற்றிருக்கின்றது. காரணம், இந்த கோயிலானது 33 ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்கின்றது. 33 ஏக்கர் நிலப்பரப்பில் 14 லட்சம் சதுர அடி பரப்பளவில் இந்த கோயில் அமைந்திருக்கின்றது. நினைத்து பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு கோயிலாக இருக்க முடியும். இந்த கோயிலானது கட்டப்பட்டது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. இந்த கோயிலில் 9 ராஜகோபுரங்கள் இருக்கின்றன. 9 ராஜகோபுரங்கள் இருக்கின்ற இந்த கோவிலில் 80 விமானங்கள் இருக்கின்றன. 9 ராஜகோபுரங்கள் இருக்கின்ற இந்த கோயிலில் 80 விமானங்கள் இருக்கின்றன. 12 பெரிய மதில் சுவர்கள் இருக்கின்றன. 12 பெரிய மதில் சுவர்கள் இந்த கோவிலை சுற்றி இருக்கின்றன. அதே போன்று 13 மிகப்பெரிய மண்டபங்கள் இருக்கின்றன. இந்த கோயிலிற்குள்ளே 13 மிகப்பெரிய மண்டபங்கள் இருக்கின்றன. அதே போன்று 15 தீர்த்த கிணறுகளும் இந்த கோவிலுக்குள்ளால் இருக்கின்றன. நினைத்து பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு கோவிலாக இருக்க முடியும். 15 தீர்த்த கிணறுகள் என்றால் அவ்வளவு சிறியதல்ல. மிகவும் பெருமை வாய்ந்த ஒரு கோவிலாகத்தான் இது இருந்திருக்கின்றது. அதே போன்று இந்த கோவிலில் 3 நந்தவனங்கள் இருக்கின்றன. இந்த கோவிலில் 3 நந்தவனங்கள், 3 பெரிய பிரகாரங்கள், 3 பெரிய பிரகாரங்கள், 3 பெரிய நந்தவனங்கள், 365 லிங்கங்கள், அதாவது 365 லிங்கங்கள் இந்த கோவிலுக்குள்ளால் இருக்கின்றன. இந்த 365 லிங்கங்களும் ஒரு வருடத்தின் 365 நாட்களையும் குறிக்கின்றது. அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. இந்த கோயிலிற்குள்ளால் இன்னும் 100க்கும் மேற்பட்ட சன்னதிகள் இருக்கின்றன. 86 விநாயகர் சிலைகள் இருக்கின்றன. 24க்கும் மேற்பட்ட உள்கோயில்கள், அதாவது நம்ம இந்து கோயில்களை நாம் பார்க்கும்போது உள்கோயில்கள் இருக்கின்றன. சிறிய சிறிய உள்கோயில்கள் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றன. அந்த உள்கோயில்கள் எத்தனை என்றால் 24க்கும் மேற்பட்ட உள்கோயில்கள் இந்த தியாகராஜர் கோயில் வளாகத்திற்குள்ளால் இருக்கின்றன என்பது இன்னும் ஒரு மிகப்பெரிய சிறப்பாக இருக்கின்றது. சோழர்கள் மட்டுமல்ல, பல்லவர்கள், பாண்டியர்கள், விஜயநகர், தஞ்சை நாயக்கர் மற்றும் மராத்திய மன்னர்களும் தத்தம் ஆட்சியில் இந்த கோயில்களை சிறப்பாக வளர்ச்சியுறச் செய்திருக்கின்றார்கள். அதாவது சோழர்கள் மட்டுமல்லாமல் பல்லவர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர்கள், தஞ்சை நாயக்கர்கள், மராத்திய மன்னர்கள், இவர்கள் எல்லோரும் இந்த கோயிலின் வளர்ச்சிக்கு மிக பெரிய பங்காற்றி இருக்கின்றார்கள். திருவாரூர் கோயிலுக்கு அழகு தருவது என்பது சுமார் 120 அடி உயரமுள்ள அதன் ராஜ கோபுரமாகும். அந்த கோயிலுக்கு மிகவும் அழகை தருவது என்பது, இந்த தியாகராஜர் கோயிலுக்கு அழகை தருவது என்பது 120 அடி உயரத்தில் இருக்கின்ற அதன் ராஜ கோபுரமாகும். தெற்கு வடக்காக 656 அடி அகலமும், அதாவது தெற்கிலிருந்து வடக்காக 656 அடி அகலமும், கிழக்கு மேற்காக 846 அடி நீளமும், கிழக்கிலிருந்து மேற்காக 846 அடி நீளமும், சுமார் 30 அடி உயரமுள்ள மதிற்சுவர்கள் 4 புறமும் கொண்டுள்ள இந்த நிலப்பரப்பில் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. அதாவது இந்த கோவிலின் சுற்றளவை பற்றி நாம் சொல்லுகின்ற போது, தெற்கு வடக்காக 656 அடி நீளமும் அகலமும், கிழக்கு மேற்காக 846 அடி நீளமும், சுமார் 30 அடி உயரத்தில் மதிற்சுவர்களை கொண்டு மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த கோவில். இந்த கோயில் இருப்பது தமிழகத்தில் திருவாரூர் என்னும் இடத்தில் இருக்கின்றது. இது உண்மையிலேயே தமிழர்களுக்கு பெருமை. இந்தியாவின் மிகப்பெரிய கோயில் தமிழகத்தில் அமைந்திருக்கிறது என்றால் உண்மையிலேயே நாம் அனைவருக்கும் பெருமையாக இருக்கின்ற ஒரு கோயிலாக இது இருக்கின்றது. இன்னும் சில சிறப்புகள் இந்த கோயிலிற்குள்ளால் இருக்கின்றன. இந்த ஆலயம் 4 புறமும் கோபுரங்களையும்
தேர் ஓடும் வீதியையும் சேர்த்து, அதாவது 4 புறங்கள், அதாவது இந்த கோவில் 4 புறங்கள், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை பார்த்தால் 4 புறங்களிலும் கோபுரங்கள் இருக்கின்றன. அதே போன்று இந்த கோவிலானது 4 புறமும் கோபுரங்களும் தேர் ஓடுகின்ற வீதிகளும் இருக்கின்றன. இது இன்னொரு மிகப்பெரிய சிறப்பாக இருக்கின்றது. எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் கோயிலிற்கு ஒரே ஒரு பார்வையை கொடுக்கின்ற அழகாக அந்த கோபுரங்கள் அமைந்திருக்கின்றன என்பதுதான் இதன் பொருள். காரணம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை பார்க்கும்போது அப்படி தான் நமக்கு தெரியும். எங்கிருந்து பார்த்தாலும் அந்த கோபுரங்கள் நமக்கு தெரியும். அதே போன்ற ஒரு அமைப்பில் தான் இந்த ஆலயம் இருக்கின்றது. மார்கழி திருவாதிரை என்ற நாட்களில் இங்கு மார்கழி திருவாதிரை ஒரு பாதமும் பங்குனி உத்திரம் மற்றொரு பாதமும் தரிசனம் கிடைப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த கோயிலின் கிழக்கு கோபுரத்தின் உள்ளே 1000 கல்தூண்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த 1000 கல்தூண்கள் வழியாகத்தான் இந்த கோயிலில் திருவிழா காலங்களில் பந்தல்கள் போடப்படுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த கோவிலில் கமலாலயம் குளம், 5 வேலி நிலப்பரப்பு என்று ஒரு குளம், அதே போன்று பூங்கா, 5 வேலி நிலம் பூங்கா என்றெல்லாம் மிக சிறப்பாக இந்த கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. 5 வேலி குளம், 5 வேலி, கோவில் 5 வேலி, செங்கழுநீர் ஓடை 5 வேலி என்ற ஒரு பழமொழி இந்த கோவிலை பற்றி சொல்லப்படுகின்றது. என்னவென்றால் 5 வேலி என்பது 1000 அடி நீளமும் 700 அடி அகலமும் கொண்ட நிலப்பரப்பை குறிக்கின்றது. அப்படி என்றால் இந்த சொல்லப்பட்ட இந்த பூங்கா, குளம், கமலாலயம் குளம் மற்றும் செங்கழுநீர் ஓடை இவையெல்லாம் 1000 அடி நீளம், 700 அடி அகல நிலப்பரப்பில் இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த கோவிலின் பிரமாண்டத்தை பார்க்கும்போது வியப்பாக இருக்கின்றது. எப்படியெல்லாம் இதை கட்டியிருப்பார்கள். தமிழர்களின் கட்டிடக்கலைகளுக்கு மிக சிறந்த உதாரணமாக இந்த கோவில் இருக்கின்றது என்று சொல்லலாம். உண்மையிலேயே இந்த கோயிலை நாம் சுற்றி பார்க்க வேண்டுமென்றால் ஒரு முழு நாள் நமக்கு தேவைப்படுகின்றது. ஒருவேளை இந்த கோவிலை நாம் முழுமையாக சுற்றி பார்த்தோம் என்றால் நிச்சயமாக இன்னும் பல முக்கியமான செய்திகள் நமக்கு தெரிய வரலாம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பான கோயில் இந்தியாவில் தமிழகத்தில் இருப்பது, அதுவும் திருவாரூரில் இருப்பது நமக்கு மிகவும் பெருமைப்படக்கூடிய ஒன்று. இதை கண்டுகளிக்க நிச்சயமாக ஒரு சிறப்பான வியப்பான ஒரு அனுபவமாக நமக்கு மாறும். அதை நாம் நிச்சயமாக இந்த கோவிலை பற்றி இந்தியா முழுவதும் நாம் சொல்ல வேண்டும். காரணம், இந்தியாவில் மிகப்பெரிய கோயில் என்று நாம் நினைக்கலாம். வட இந்தியாவில் இருக்கின்ற பல கோயில்களை நாம் நினைக்கலாம். காசி கோயில், வாரணாசி இப்படியெல்லாம் நான் நினைத்து கொண்டிருக்கலாம். இல்லை, இதுதான் இந்தியாவில் மிகப்பெரிய கோயில், மிக பிரமாண்டமான கோயில். இந்த கோயிலை பற்றி நாம் அறிவதும் இதை பற்றி நாம் சொல்வதும் நமக்கு தமிழர்களாகிய நமக்கு பெருமை என்பதை நாம் உணர்வோம்.